ஹாய் எவ்ரிவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்கலாம் அப்படின்னா, இந்த நீடில் உடஞ்சிருச்சுனாவோ இல்லை இந்த இடத்துல பிளெண்ட் ஆகிடுச்சுனாவோ தைக்க கொஞ்சம் நாளில் பார்த்தீங்கன்னா பிளெண்ட் ஆகிடும். பிளெண்டான நீடிலோடு இருந்துச்சு அப்படின்னா கிளாத் தைக்கும்போது கிளாத்தில் வந்து சுருக்கு விழும். அப்போ வந்து பிளெண்ட் ஆகிடும், நம்ம நீடில் மாற்றணும். நீடில் பிளெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த நீடிலை எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நீடில் பாரு. இந்த நீடில் பாரில் இந்த இடத்துல இருக்கிறது வந்து நீடில் ஸ்க்ரூ அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்க்ரூ தான் வந்து நீடிலை வந்து டைட் பண்ணி பிடிச்சிருக்கும். இப்போது இந்த ஸ்க்ரூவை மெஷின் வாங்கும்போது நம்ம கூடயே இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ டிரைவர் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்க்ரூ டிரைவரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி நீடிலை மாற்றுறதுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரூ டிரைவரை யூஸ் பண்ணி இந்த ஸ்க்ரூவை நம்ம லூஸ் பண்ணணும். இதை வச்சு இப்படி வச்சு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இப்படி லூஸ் பண்ணிங்கன்னா லூஸ் ஆகிடும். லூஸ் ஆனதுக்கப்புறம் இப்படி எடுத்தீங்க அப்படின்னா நீடில் வந்துடும். இப்போது இந்த நீடில் பிளெண்டான நீடில் இதை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணிடலாம். இப்போ அதுக்கு பதிலாக புது நீடில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த மிஷினுக்கு செட்டான நீடில் எது அப்படின்னா ரவுண்டு நீடில். கடையில் நார்மலாக வந்து நம்ம பவர் மிஷினுக்கு வேணுங்கிற ரவுண்டு நீடில் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னாவே தருவாங்க. இப்போது இந்த நீடிலில் பார்த்திங்கன்னா ஒரு சைடு பார்த்திங்கன்னா இப்படி கோடு மாதிரி வந்திருக்கும். இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா இப்படி லேசாக பெண்டான மாதிரி இருக்கும். இப்போது இந்த பெண்டான பகுதி நம்மளோட ரைட் சைடு வச்சுருக்க மாதிரி வர்ற மாதிரி நம்ம நீடில் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா தான் நமக்கு வந்து ஸ்டிச் வந்து கரெக்டாக விழும். மாற்றி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா தையல் கிளியராக தையல் விழுகாது. அதனால் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து இப்படி லேசாக கோடு மாதிரி ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து இப்படி பள்ளமாக ஒரு பக்கம் இருக்கும். இந்த பள்ளமாக இருக்கிற பக்கம் வந்து நம்மளோட ரைட் சைடு வர்ற மாதிரி, ரைட் ஹேண்ட் சைடு வர்ற மாதிரி வச்சு நீடில் ஃபிக்ஸ் பண்ணணும். அது கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போது மேலே லூஸ் பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல கரெக்டாக வச்சு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த ஐ வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு ஐ ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி வச்சு பொசிஷன் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு இப்போ ஸ்க்ரூ டிரைவரை வச்சு ஆப்போசிட் டைரக்ஷனில் டைட் பண்ணிங்கன்னா டைட் ஆகிக்கும். நல்லா உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணி முடிச்சுட்டு இப்படி ஒன்ஸ் நீங்கள் இப்படி செக் பண்ணி பார்த்துக்கோங்க நீடில் கலண்டு வராமல் டைட்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்கா அப்படின்னு. ஏன்னா நீங்கள் நல்லா ஃபிக்ஸ் பண்ணலை அப்படின்னா தைக்க ஆரம்பித்த உடனே கொஞ்ச நேரத்தில் நீடில் கலண்டு உள்ளே விழுந்து உடஞ்சி போயிடும். அதே மாதிரி நீடில் கலண்டு உள்ளே விழுந்தது அப்படின்னா உள்ளே இருக்க ஷெட்டிலும் வந்து டேமேஜ் ஆகிடும். அதனால் ஒன்ஸ் நீங்கள் நீடில் ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ணின உடனே செக் பண்ணிக்கோங்க நீடில் ஆடாமல் இருக்கா, கரெக்டாக டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம நீடில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு சிம்பிள் மெத்தடு தான் நீடில் சேஞ்ச் பண்ணுறது. பார்த்துக்கோங்க, நான் ரைட்டாக கரெக்டாக இந்த ஆங்கிள் வந்து ஐ வந்து கரெக்டாக ப்ளேஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம எப்பயும் போல் த்ரெட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தேங்க்யூ.